வணக்கம். நான் கேஸ்டமக்களி ராஜா. இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, வண்டிக்கு டூலர் இருக்குல்ல, அதுக்கு இன்ஜின் ஆயில் எப்படி மாற்றுறன்றதை இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை மறந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முன்னாடியே சொல்லிடுறேன், நான் மறந்துடுவேன். ஒரு பக்கம் கழட்டியாச்சு. இன்னொரு பக்கம் கழட்டியாச்சு. இப்போ எதுக்கு ஆயில் மாற்றணும்னா, எனக்கு வண்டி வந்து ஸ்பீடு இல்லை, ஃபுல் ரேஸ் கொடுத்தாலும் ஸ்லோவாகவே போகுது. ஒரு டூலர் மெக்கானிக் என்ன சொல்கிறாங்கன்னா, கிளச் பிளேட் பெருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு டூலர் மெக்கானிக் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயில் மாற்றி பாருங்கள் ஸ்பீடு கிடைக்கும் அப்படின்றாங்க. கிளச் பிளேட் கேடி பார்த்தே என் வண்டிக்கு இல்லைன்றாங்க. ஏன்னா எம்ஏடி 4 ஸ்டோக்னால பழைய ரேராக இருக்கும் போல். இப்போ எனக்கு ஆயில் கிடச்சனால அந்த ஆயிலை மாற்றி போந்தேன், ஸ்பீடு கிடைக்காதுன்னு பார்க்கணும் தான் இந்த இதை பார்க்குறேன். அதுதான் அப்படியே வீடியோ கண்டினியூஸாக போடுறேன் உங்களுக்கு. சரி, ஆயிலை எதுக்கு வேஸ்ட் பண்ணி அந்த மாதிரி டப்பா வச்சுக்கிட்டேன். டப்பா வச்சு பிடிச்சிக்கிட்டோம்னா அந்த ஆயிலை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஒரு ட்ராயல்னால் இது ஃபுல்லாக வரணும். ஆனால் இது பார்த்தா கம்மியாக தான் இருக்கும் போல். சரி ரைட்டு பார்ப்போம். அவ்வளோதானே ஆயில். கொஞ்ச நேரம் சாய்ச்சி பிடிக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாஸ் பண்ணி வைக்கிறேன். ஓகே, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 1 லிட்டர் ஆயிலில் 1/4 லிட்டர் கூட இல்லை. அப்போ ஆயில் அந்தளவுக்கு இன்ஜின் சாப்பிடுச்சு ஹீட்டில். ரைட்டு, இப்போ நம்ம அதை மாட்டி விட்டு ஆயில் அப்படியே மாட்டி விட்டுருக்கீங்க. ஊற்றிடுங்க. எல்லாரும் சென்டர் ஸ்டாண்டு போட்டு தான் ஆயில் ஊற்றி பார்த்துருக்கீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சைடு ஸ்டாண்ட் தான் போட்டுக்கோம் பாருங்க. அடுத்து கார்பரேட்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாரும் இது பண்ணிருக்காங்களே, அது எப்படி கழட்டுறது க்ளீன் பண்ணுறதுன்னு அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் வண்டி ஸ்டார்டிங் ஆகலை, வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது கண்டினியூஸாக ஸ்டார்ட் ஆகலை, ஆஃப் ஆயிடுது அப்படின்னா அப்போ நம்ம உடனே என்ன பண்ணணுன்றது அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆல்மோஸ்ட் என் வண்டிக்கு நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன். பஞ்சர் மட்டும் என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு ரொம்ப வலு வேணும், அதுக்கு இடம் பொருள் அமைப்பு எல்லாமே வேணும். அதனால் அதுக்கெலாம் ஒர்க்ஷாப் போயிடுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை நான் பார்த்துருவேன். இந்த அக்காமா ஃபுல் டைட் வச்சாச்சு. இருந்தால் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஃபுல் டைட் வச்சாச்சு. ரைட், அப்படியே அந்த இது ஆயில் ஊற்றுற போல்ட்டு காட்டுறது. ஆயிலே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் ஊற்றுறேன். நான் வண்டி ஓடவே மாட்டேங்குது அப்படின்னு. 1 லிட்டருன்றாங்க, 90 ml தான் ஊற்றணும்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அதனால் அப்படியே ரைட். பார்த்தாவே 100 ml கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கு. அமைப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஐடியா போகணும். ஊற்றுறோம்னா ஊற்றிடலாம்.
பூராத்தையும் ஊற்றியாச்சு. இதில் 10,900 ml தான் இருக்கும் போல், அதனால் நான் பூராத்தையும் ஊற்றிட்டேன். இந்த அளவு பண்ணுறத தொடச்சிக்கோங்க. வாட்டர் சேர்த்து விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அழகாயிடும். இப்போ வண்டியில் குத்த வச்சுன்னு பார்த்து வரேன். பரவாயில்ல, இப்போ வண்டியில் நல்லா மாற்றம் தெரியுது. இப்போ அதுக்கு தேவையான சட்டையெல்லாம் போட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றி.